சேர்க்குறேங்க. அதுல சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா இந்த தக்காளி சேருங்க. இந்த தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா தனியாத்தூள் அதிகமா இருக்கணும். மிளகாத்தூள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கணும். காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட நீங்க சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள் இருந்து போட்டுக்கிட்டா ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு 1/2 டம்ளர் தண்ணி அது போட்டு அது மட்டுமே போதும், நிறைய ஊத்த வேணாம். ஊத்திட்டு கொஞ்ச நேரம் வதக்குனீங்கன்னா அது ஒரு அந்த மசாலா வந்துடும். அதுக்கப்புறமா சிக்கனை போடுங்க. சிக்கனை போட்டு தண்ணிலாம் ஊத்த வேணாம். சிக்கனை போட்டு கொஞ்சம் ஃபயர் அதிகமா வச்சுட்டு கொதிக்க ஆரம்பிக்கும் பாருங்க. அந்த